ஹலோ மக்களே, நீங்கள் அப்போ பார்த்துருப்பீங்க இதோட அன்பாக்சிங் வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது இதோட அன்பாக்சிங் இல்லை, பொதுவாக பார்ட்ஸோட அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இதான் அந்த லேப்டாப் நம்ம ஃப்ரெண்டோட லேப்டாப், லெனோவோட லீஜியன் 5 ஏஎம்டி வேரியண்ட்டு. இந்த லேப்டாப்புக்கு தான் நம்ம ஒரு ரேம், அதாவது 8 GB ரேம் வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கலட்டி தெர்மல் பேஸ்ட்டும் நம்ம அப்டேட் பண்ணுறோம். நம்ம லேப்டாப் போட்ட அதே தெர்மல் பேஸ்ட்டு. இதுதான் நம்ம டூல் யூஸ் பண்ணுற அந்த டூல் கிட்டு இதுதான். சரி வாங்க அன்பாக்ஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இதில் இது தேவைப்படும். அடுத்ததில் 00 எடுத்துக்கலாம். வேணா 00 வந்து 000 எடுத்துக்கலாம். அந்த 0000 இந்த ஸ்க்ரூவோட சைஸு. அப்புறம் இது ஒன்று, அவ்வளோதான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரேமை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அன்பாக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் லேப்டாப்போட பேக் சைடு. இதில் வந்து இருக்கிற எல்லா ஸ்க்ரூஸையும் நம்ம கலட்டணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஸ்க்ரூ சைடில் தான் போடுவோம். 00 செட் ஆகலை. 0 செக் பண்ணி பார்ப்போம். ஜீரோ செட் ஆயிடுச்சு. இது மாதிரி லேப்டாப்ஸ், ஒவ்வொரு லேப்டாப்ஸுக்கும் ஒன்று. ஏன்னா என் லேப்டாப்புக்கு வந்து 00 தான் ஸ்க்ரூ கரெக்டாக இருக்கும். இதில் வந்து 0 தான் கரெக்டாக இருக்குது. இந்த வயர்லெஸ் மவுஸுக்கானது இருக்கட்டும், நம்ம அப்புறமா திரும்ப மாட்டிடலாம். இந்த 4 ஸ்க்ரூ சின்னதாக இருந்துச்சு. அவ்வளோதான், எல்லா ஸ்க்ரூஸையும் எல்லாமே கழட்டியாச்சு. இங்கே 4, இங்கே ஒரு 3, இங்கே ஒரு 2. ஓகே. இதுக்கப்புறம் இந்த டூலை வச்சு தென்னி விட்டா மட்டும் போதும். இது சைடில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இந்த இப்படி லாக் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கேமிங் லேப்டாப்புக்கு ஃபேன்லாம் வச்சுருக்காங்கல்ல, அந்த ஃபேனுக்கெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான், ஹைட் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஒரு சைடு கழட்டியாச்சு, நெக்ஸ்ட் சைடு கழட்டுவோம். அவ்வளோதான். ஒவ்வொரு லேப்டாப்பும் ஒவ்வொரு மாதிரி ஃபிட் பண்ணியிருப்பாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்க வேண்டியதான். அப்படியே க்ளோஸ் அப் பண்ணு. இதில் 1 TB ஹார்ட் டிஸ்க்கு, எஸ்எஸ்டி இதுக்குள்ளே இருக்கும். எஸ்எஸ்டி
பேட்டரிலாம் தனியாக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே ஒரு பேட்டரியை ரிமூவ் பண்ணி விட்டுருணும். பேட்டரி ப்ளஸ் ஸ்க்ரூஸ் இருக்குது. ஏன்னா சார்ஜ் இருக்கும். எப்பவுமே பேட்டரியை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடணும். இல்லைனா அது வந்து சார்ஜ் டிஸ்சார்ஜ் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேறு நம்மளுக்கு பவர் சப்ளை அடிச்சிடும். பெருசாலாம் ஒன்றும் அடிக்காது, இருந்தாலும் சேஃப்டிக்கு. அடியில் டேப் போட்டிருக்காங்களோ. நம்ம வந்து பேட்டரி இது வந்து ஃபுல் சீலில் இருக்கும் கேமிங் இதுக்காக. இதை வந்து நம்ம பேட்டரியை கழட்டாமல் தான் மாட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதுக்கான கேசிங் ஃபுல்லாக கழட்டிடுவோம். இதுக்கு வந்து கேசிங் எல்லாத்தையும் கழட்டிட்டா ஃபஸ்ட்டு இந்த இடத்துல தான் நம்ம ரேம் போட போகிறோம். இப்போ அடுத்த ஸ்க்ரூ இதை கழட்டிடுவோம். ஏன்னா இதை கழட்டினா தான் நம்ம வந்து ரேம் போடுற இந்த கேசிங்கை கழட்ட முடியும். ஏன்னா தனித்தனியாக கேசிங்ஸ் எல்லாமே தனித்தனியாக வச்சுருக்காங்க. இதுக்கடுத்து இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்குது. ஏன்னா ஒட்டி ஒட்டி இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா கழட்டிட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இல்லைனா அந்த நேரத்தில் உட்காந்து ஒன்று ஒன்றா நம்ம கழட்டிகிட்டு இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த கேசிங் கழட்டியாச்சா. இதுக்குள்ளே உங்களுக்கு வந்து எஸ்எஸ்டி, இவனுக்கு வந்து 256 GB எஸ்எஸ்டி இருக்குது. இந்த எஸ்எஸ்டியும் இது வந்து வைஃபை அடாப்டர், நம்ம வைஃபையோட அடாப்டர் இதுவும் இதுக்குள்ளே இருக்குது. அடுத்து வந்து ஃபேனை கழட்டணும். ஃபேனுக்கு ஃபஸ்ட்டு ஃபேனோட அந்த இதை கழட்டி விட்டுருக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபேனோட ப்ளக்கு ஃபஸ்ட்டு கழட்டி விட்டாச்சு. அடுத்து இந்த ஃபேனோட ப்ளக்கையும் கழட்டி விட்டுக்கலாம். இதுக்கெல்லாம் இடிக்கி மாதிரி இருந்தால் ஏதாவது ஒன்று இருந்தால் கழட்டலாம்னு நினைக்கிறேன், ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான், 2 ஃபேனோட ப்ளக்கையும் கழட்டி விட்டாச்சு. அடுத்து அதோட ஸ்க்ரூஸை கழட்டிட்டு ஃபேனை கழட்டிடுவோம். ஏன்னா நம்ம தெர்மல் பேஸ்ட்டும் போட வேண்டியது இருக்குது ப்ராசஸரில். அதனால் நம்ம எல்லாத்தையுமே கழட்டி வச்சுக்கிறது ஒரு சேஃப்டிக்கு தான். சேஃப்டிக்கு எல்லாத்தையும் கழட்டி வச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஓகே, அடுத்து இதோட ஸ்க்ரூவையும் கழட்டிட்டு மொத்தம் கூலிங் சிஸ்டமோட மொத்த ஸ்க்ரூஸையும் மொத்தமாக கழட்டி வச்சுருவோம். ஓகே, இதுவும் கழட்டியாச்சு. அடுத்து கூலிங் சிஸ்டமோட அவுட் சைட் ஸ்க்ரூ. இது கொஞ்சம் பெருசாக இருக்குன்னு நினைக்கிறேன். சைஸ் வேரியண்ட்டில் தனித்தனியாக வைக்கணும். இதுக்கு ஓகே, இதுக்கு ஒரு ஸ்க்ரூ இந்த சைடு. ஓகே, அடுத்து சென்டரில் இருக்கிற இந்த ஸ்க்ரூஸ் இது எல்லாமே ஸ்ப்ரிங் ஸ்க்ரூஸ் தான். அதனால் நம்ம அதை வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி விட்டுட்டாலே கையோடு வந்துடும். இதில் போட்டிருக்காங்க பாருங்கள், ஏஎம்டி அப்படின்னு போட்டு. அவங்க எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்கும் அவங்களாம் ஏஎம்டி எழுதி வச்சுருக்காங்க. அவ்வளோதான், அப்படியே கேஸையும் தூக்கிட வேண்டியதான். வேறு எங்கெங்க ஸ்க்ரூஸ் எல்லாமே ஃபுல்லாக கழட்டிட்டேனா. அது ஃபுல்லாக கழட்டியாச்சு. நடுவால் ஃபேன் ரிமூவ் பண்ணியாச்சு. இதுக்கும் நடுவாலே ஃபேன். ஓ, ஃபேனுக்கு இங்கே ஒரு ஸ்க்ரூ போட்டிருக்காங்களோ. சிச்சி இந்த மாதிரி தான் பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு இடத்துல வரலன்னா நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஸ்க்ரூவை கழட்டலைன்னு அர்த்தம். இப்போ வந்துச்சு பார்த்தீங்களா. இதை லைட்டாக தூக்கி விட்டுட்டு நீ நம்புகிறோம் இதை வச்சு கழட்டிடலாம். தனியாக வந்து 2 ஃபேனு இங்கெல்லாம் ஓகே. இங்கே தான் ஏதோ டைட்டாகிற மாதிரி இருக்குது.
ஓகே. இந்த மாதிரி சத்தம் வந்துச்சுன்னா ஃபுல்லாக கலந்துச்சுன்னு அர்த்தம். ஓகே. இப்போ ஃபுல்லாக இந்த இடம் ஓகே, இந்த இடம் ஓகே, இங்கே ஃபுல்லாக தான் தட்டு. ஒருவேளை இதுக்கு தண்ணி இல்லை, எதுக்கு ஒட்டுற மாதிரி எதுவுமே இல்லையா? இந்த ஸ்க்ரூ மட்டும் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டுறோம். அந்த ஒரு ஸ்க்ரூ மட்டும் லூஸ் பண்ணாமல் இருந்தனால இதாக இருக்குது. இது நம்ம போன வாட்டி போட்ட நம்ம நார்மல் தெர்மல் பேஸ்ட்டு கிடையாது, இது வந்து தெர்மல் க்ரீம்னு சொல்லுவாங்க. க்ரீம், அது பேர் தெர்மல் க்ரீமு. இதை அந்த தனியாக வச்சுருவோம். இதுதான் கூலிங் பேட்ஸ், தெர்மல் பேஸ்ட் எல்லாமே இருக்குது. இதுக்கான டிஷ்யூ பேப்பர்ஸ் வச்சுருந்தேன் இந்த இடத்துல. இதை வச்சு ஆல்ரெடி இருந்த பழைய தெர்மல் பேஸ்ட்டுங்கெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அது வர மாட்டிங்கன்னா லைட்டாக டிஷ்யூவில் வந்து ஐபிஐ அடிச்சுட்டு க்ளீன் பண்ணுங்க, வந்துடும். இது வந்து கிராஃபிக்ஸ் கார்டு, NVIDIAவோட கிராஃபிக்ஸ் கார்டு, 4GB கிராஃபிக்ஸ் கார்டு. இது ஃபஸ்ட்டு வந்து கிராஃபிக்ஸ் கார்டோட தெர்மல் பேஸ்ட் தான் எடுத்திருக்கோம். ஓகே, அடுத்து ப்ராசஸர். தெர்மல் க்ரீம் எல்லா இடத்துலையும் ஒட்டிக்குது. நம்ம டாப்பை மட்டும் க்ளீன் பண்ணிக்கலாம், அது மட்டும் போதும் நம்மளுக்கு. பிளாங்காக இருக்குது. ஓகே, அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. ஃபுல்லாக எல்லா பக்கம் ஃபுல்லாக இப்போ தான் தொடச்சி நீட்டாக எடுத்தாச்சு ஒரு வழியாக. இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இந்த கேப்பில் உள்ளதெல்லாம் லைட்டாக தொடச்சிக்கலாம். எவ்வளோ அழுக்கு இருக்குது இதெல்லாம் இந்த இதில் இல்லை. ஃபுல்லாக தொடச்சி பண்ணோன்னா எடுக்கணும். அதுக்கப்புறம் நான் இந்த மாதிரி டூல் வச்சுருக்கனால ஃபுல்லாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக தூசி தட்டி விட்டுருவேன். நீங்களும் இந்த மாதிரி டூல் வச்சுருக்கீங்க, ஈஸியாக பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த பின்ஸ் இருக்கிற இடம், இந்த மாதிரி ப்ளக் இருக்கிற இடம், ஈத்தர்நெட் போர்ட்டுக்குள்ளே இதெல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி போட்டிங்கன்னா முடிஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்க்ரூவிலேருந்து இந்த ஸ்க்ரூக்கு மாற்றிக்கணும். ஷார்ட்டாக இருக்கிறதுலே கொஞ்சம் ஒல்லியான பின் எடுத்துக்கிட்டோம். அப்போ தான் இந்த சைடில் லாக் எடுக்க முடியும். இந்த லாக் எடுத்து கொஞ்சம் லாக் எடுத்து விட்டுட்டு எல்லா சைட்லேயும் கொஞ்சம் பின்னை லைட்டாக நவுட்டி விட்டணும். இந்த பின்னை லைட்டாக சப்போர்ட்டில் தான் நிற்கணும். லைட்டாக நவுட்டி விட்டுட்டு இதே மாதிரி எல்லா சைட்லையும் எடுத்து விட்டுட்டா பின்ன காணும். இங்கிட்டு எடுத்து விடணுமா? இங்கே பாருங்க, இதுக்குள்ளே டிஷ்யூ பேப்பர் ஒட்டிகிட்டு இருந்திருக்கு. எங்கே போய் உட்காரணும்னு ஒரு அவஸ்தை இல்லை. அப்புறம் இந்த ஒட்டி வச்சுக்காங்களே ஒரு டேப்பு, இந்த லைட்டை எடுத்து விட்டுட்டா வந்துடும். இருங்க, பின்னாடி 2 பின் இருக்கு. லைட்டாக அப்படி தண்ணி விட்டுட்டா வந்துடும். இதில் என்ன இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் ஆல்ரெடி இருக்கிற ரேமு. ராமாக்செல் அப்படிங்கிற ஒரு பிராண்டோட, ராமாக்செல் அப்படிங்கிற பிராண்டோட 8GB DDR, 8GBயோட DDR4. இதே தான் நம்ம வாங்கியிருக்கோம் சாம்சங்கில். அன்பாக்ஸ் பண்ணிடுமா? எவ்வளோ டைட்டாக இருக்கு. சரி, ஐயோ, அதுக்கு இப்படியே பிடிச்சிருக்கலாம் நான். ஓகே, அதே மாதிரி தான் இருக்கும். என்ன வேற பிராண்ட்? இது சாம்சங்கில் வந்து 8GB DDR4 தான், 3200 MHz. இதுவும் 3200 MHz தான். இடத்துல வச்சு லாக் பண்ணி வச்சு அதே மாதிரி
ஓகே, கொஞ்சம் நவுந்துட்டு உள்ளதான் போய் செட் ஆயிடுச்சுல. அவ்வளோதான். 2 ரேமும் செட் பண்ணியாச்சு. அடுத்து வந்து நம்ம தெர்மல் பேஸ்ட். இது நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க என்னோட வீடியோலேயே. கிரையோஃபியூஸோட வைலட் அப்படிங்கிற தெர்மல் பேஸ்ட் தான் யூஸ் பண்ணுறோம். இங்கேயும் அதே தெர்மல் பேஸ்ட் தான் நம்ம எதுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். ரேம் ஃபிட்டிங் லாக் ஆயிடுச்சுல நல்லா. ஏன்னா ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கிறதுல தப்பு இல்லை. அடுத்து வந்து கிரையோஃபியூஸ் வைலட். நம்ம 350 ரூபா கொடுத்தாலும் இவ்வளோ தான் வருது. அது வந்து 2 கிராம்ஸ் தான், ஆனால் நல்லா திக்காக குவாலிட்டியாக சூப்பராக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு ஓகே. இப்போ வந்து ப்ராசஸர் பார்ப்போம். நான் எப்பவுமே இந்த மாதிரி நீளமாக வச்சு விட்ருவேன். அப்போ தான் நம்மளுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இடத்துல இந்த ஸ்ப்ரெட்டர் வந்து அதில் கொடுத்துருவாங்க. நல்லா அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டா போதும். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்னு நினைக்கிறேன். அடியில் இருந்திருக்கு. இல்லை, இதுவே எக்ஸ்ட்ராவாக தான் இருக்கு. ஓகே, இதே மாதிரி இதையும் பண்ணி விடலாம். இதில் மிச்சம் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு தானேன்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நம்ம இதுக்கு மேலே க்ளோஸ் பண்ணுவோம்ல, இதில் வந்து நான் ராவி வச்சுருவேன். இதுக்கு மேலே நம்ம க்ளோஸ் பண்ணுறது இருக்குல்ல, இதில் இப்படி ராவி விட்டுட்டு இதில் கொஞ்சம் இப்படி ராவி விட்டுருவேன் நான். நல்ல வேலை. இந்த மாதிரி இதை வச்சுருக்கிறத ஃபுல்லாக இதில் ராவி வச்சுட்டு இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ இப்படி திருப்பிக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபேன் வைக்கணும் இதில். ஃபேன் கரெக்டாக இந்த ஃபேன் எங்கே வருமா? இந்த ஃபேன் தான் இங்கே. நம்ம அந்த ஃபேனையும் பார்த்து தான் வைக்கணும். இந்த 2 ஃபேனையும் வச்சாச்சு. இப்படி வரும். அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்க்ரூஸ் எல்லாத்தையும் அதுக்கேற்ற இதில் வச்சுட்டு, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுக்கு இந்த இடத்துல இருக்கிறது வந்து ஸ்க்ரூஸ் இல்லை, இதை டைட் பண்ணுறது மாதிரி நம்ம இன்னொரு வேலை பண்ணணும். இதை வைக்கணும். நம்ம இதை வைக்க மறந்துட்டோம். எல்லாத்தையும் வச்ச நம்ம இதை வைக்க மறந்து விட்டோம். நம்ம இதை வந்து இதுக்கு மேலே வச்சு வச்சுட்டு இதை இப்படி ஒட்டி விட்டுட்டு நம்ம திரும்பியும் இதே ஸ்க்ரூ வச்சு, ஏன்னா நான் தான் நினச்சேன் இதை வச்சு லைட்டாக ஒரு தள்ளி விட்டுருணும். விரல்ட்டே தள்ளி விட்டுடலாம் போல. சைடில் மட்டும் கொஞ்சம் நம்ம இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்ல, இந்த ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதை மட்டும் லைட்டாக அழுத்தி திரும்ப வராதபடி நம்ம கிச்சுன்னு அடைச்சி விட்டோம்னா போதும்.
அதுக்கப்புறம் ஃபேனை மாட்டி விட்டுருவோம் நம்ம. ஃபேனையும் கையோட மாட்டி விட்டுட்டு மாட்டி விட்டாச்சா. இப்போ நம்ம இதை தூக்கி வச்சிடலாம். கிச்சு கிச்சுன்னு ஒட்டிச்சா. ஓகே, இப்போ இதை கழட்டி டைட் பண்ணிடுவோம். டைட் பண்ணிட்டேன். அதுக்கு கிராசிங் எப்பவுமே கிராசிங்கில் பண்ணுவோம். சரி, இன்னைக்கு இதை பண்ணுவோன்னு தோணுச்சு, அதனால இதை டைட் பண்ணிட்டேன். அடுத்து அது பக்கத்தில் இருக்கிறது. ஓகே, அடுத்து இது. ஓகே, அடுத்து இது. சுற்றிட்டே இருக்கு. ஓ, ஓகே. ஓகே, டெஸ்டிங். ஓகே, இது மட்டும்தான் எனக்கு டெஸ்டிங். ஓகே, இல்லை அதுவும் ஃபுல் டைட் ஆயிடுச்சு. ஓகே, 1 2 1 ஓகே. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூஸில் வந்து இது 2 ஸ்க்ரூ. இந்த 2 பெரிய ஸ்க்ரூஸ் தான் ஃபேனுக்கு பக்கத்தில், அதாவது ஃபேனுக்கு பக்கத்தில் இல்லை, இந்த இடத்துல இருந்த ஸ்க்ரூஸ். அது மாதிரி ஸ்க்ரூஸை கழட்டி வைக்கும்போது நீங்கள் எந்தெந்த ஸ்க்ரூ எங்கெங்கே கழட்டி வைக்கிறோம், எது எதுக்குள்ளதுன்னு கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மாற்றி போட்டால் செட் ஆகாது, அது வேற விஷயம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இருந்தாலும் சேஃப்டிக்கு சொல்கிறேன். ஓகே, இதில் நிற்கவே மாட்டேங்குது. இதில் தானே நான் கலெக்டவே செஞ்சேன். செட் ஆயிடுச்சு. சில நேரங்களில் எரியவே வசதி வச்சிருது ஸ்க்ரூஸ். டைட்டாக இருக்குது, இது டைட்டாக இருக்குது, மாட்டி தான் இருக்குது, இதுக்கு மாட்டி தான் இருக்குது. வேற எங்கேயா கலக்கணுமா? இதை கலக்கல. ஓ, இங்கே ஒரு ஸ்க்ரூ வந்து ஃபேன்ஸுக்கு 2 ஸ்க்ரூஸ் இருக்குது. என்ன இவ்வளோ நேரம் இதை வச்சு தான் நான் கழட்டிட்டு இருந்தேன், அப்புறம் ஏன் ஃபிட் ஆக மாட்டேங்குது? அப்பப்போ ஏதாவது ஆயிடுது ஸ்க்ரூஸ். ஓகே, ஃபேனுக்கு 2 ஸ்க்ரூஸ், இங்கே ஒரு ஸ்க்ரூ போட்டு இதை டைட் பண்ணியாச்சு. இதில் எல்லா ஸ்க்ரூஸும் போட்டாச்சு. இங்கே ஸ்க்ரூ கிடையாது. ஓகே, இங்கே 1 2 ஸ்க்ரூ போட்டு, இங்கே ஒரு ஸ்க்ரூ போட்டு இதை ஃபுல்லாக டைட் பண்ணியாச்சு. இன்னும் 2 ஸ்க்ரூ இருக்கு. இந்த 2 ஸ்க்ரூ இப்போ ஏன் இந்த 2 ஸ்க்ரூ யோசிக்கும் போது நினச்சேன், நம்ம இந்த கேசிங்கை நம்ம இன்னும் மாட்டலை, நம்ம இந்த இதுக்கு மேலே மாட்ட மறந்துட்டோம். அதானே என்னடா ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று விட்டுட்டோமே அப்படின்னு யோசிச்சேன். இந்த ஸ்க்ரூவையும் கலட்டிட்டு கலட்டி 3 எடுத்துட்டு தான் இந்த இடத்துல இதை வைக்கணும். ஏன்னா தெர்மல் பேட்ஸோட இருக்க அந்த இதுக்காக இப்படி வச்சு ஒட்டி வச்சுக்கிட்டு தான் பண்ணணும். அதான் எங்கடா அந்த 2 எங்கே விட்டோம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கண்ணு முன்னாடி அந்த எஸ்எஸ்டியை மறந்துட்டேன். ஓகே, எல்லா ஸ்க்ரூஸையும்
ஒரு செகண்ட், நம்ம போட்ட எல்லா ஸ்க்ரூஸையும் ஒரு தடவை டைட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணிக்கிறதுல தப்பே கிடையாது. ஏன்னா மாட்டிட்டிங்கன்னா திரும்ப கழட்டணும் உட்காந்து. எல்லாத்தையுமே நல்லா ஓரளவுக்கு, அதுக்குன்னு ரொம்ப திருக்கி துருவு போகிற அளவுக்கு திருக்கக்கூடாது. லைட்டாக ஒரு இது செக்கிங், அவ்வளோதான். ஆனால் இதை நானே மாட்டலையே. ஓகே, எல்லா ஸ்க்ரூஸும் போட்டாச்சு. இல்லை, இந்த 4 ஸ்க்ரூஸ் வேறு கேட்டகரின்னு நினைக்கிறேன். இது நம்ம வெளியில் போட வேண்டிய 4. சரி, ஓகே. ஓகே, எல்லாமே செக் பண்ணியாச்சு. இப்போ அதோட கேசிங் எடுத்து மாட்டிடுவோம். அழுத்துறதுக்கு முன்னாடி தூக்கிட்டு அழுத்துங்க கீபோர்டை. டிஸ்பிளேயோட சேர்த்து வச்சு அழுத்திடாதீங்க. எப்போவுமே தூக்கி வச்சுட்டு அழுத்துறதுல தப்பே கிடையாது. அவ்வளோதான். இதில் வந்து 4 குட்டி ஸ்க்ரூஸ் வந்து இந்த சைடு. இதில் இந்த 4 இடத்துல இருந்து தான் நம்ம குட்டி ஸ்க்ரூஸை வந்து கலட்டணும். அதனால் அதை அதில் போட்டு டைட் பண்ணிடுவோம். ஓகே, இந்த 4 ஸ்க்ரூ போட்டாச்சு. அடுத்த சென்டரில் உள்ள ஒரு 3 ஸ்க்ரூஸ். அதாவது ஸ்க்ரூஸை வந்து ஓவர் டைட் பண்ணாதீங்க. அப்புறம் சொன்ன மாதிரி தான், துரு போயிடுச்சுன்னா ஸ்க்ரூ உடஞ்சா கூட வேறு ஸ்க்ரூ வாங்கிக்கலான்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் துரு போச்சுன்னா வாங்க முடியாது. லீஜியன் 5, லெனோவோ லீஜியன் 5 AMD ப்ராசஸர், AMD வேரியண்ட். அதே மாதிரி இப்போ ரேம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம்ல, இந்த எக்ஸ்டெண்ட் பண்ண ரேமோட யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம ஒரு 1 மந்த் ஆர் 2 வீக்ஸ் இல்லை இவங்க எப்படி இருக்குது, கேமிங்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு வீடியோவும் நம்ம ஓனரை கூப்பிட்டு வச்சு பேசி கேட்டு போட்டுருவோம். ஆமாம், ஓனர் பேசுவாரான்னு தெரியாது, நான் வேணால் கேட்டுட்டு நான் பேசுகிறேன் அதை பற்றி. என்னென்ன இது எப்படி இருக்குது, யூசேஜ் எப்படி இருக்குது, கேமிங்க்கு எப்படி இருக்குது, அப்கிரேட் பண்ணதுக்கப்புறம், அப்கிரேடுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, அப்கிரேடுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சு, அப்புறம் அப்கிரேடுக்கு அப்புறம் என்னென்ன கேம்ஸ் சப்போர்ட் ஆச்சு, என்னென்ன கேம்ஸுக்கு எவ்வளோ ஸ்மூத்னஸ் இருக்குது, இதெல்லாமே நம்ம வந்து ஒரு வீடியோ போடுவோம். லீஜியன் 5ஓட AMD வேரியண்ட் உள்ளது. லாஸ்ட் ஸ்க்ரூ. லேப்டாப் ஆன் ஆகுமா? ஒரு தடவை எல்லாத்தையுமே நம்ம மாட்டியிருந்தாலும் ஒரு தடவை எல்லா ஸ்க்ரூஸையும் வந்து டைட் பண்ணிட்டோமா அப்படின்னு செக் பண்ணுறதுல தப்பு கிடையாது. உள்ளே சொன்னால் அதே தான். இந்த இதில் ஒரு ஸ்க்ரூ நான் டைட் கொஞ்சம் லைட்டை லூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். லைட்டாக செக் பண்ணால் போதும். லைட்டாக அப்படி அமைப்பு பார்த்தா தெரிஞ்சிடும். அவ்வளோதான். ஓகே, டெஸ்டட். ஓகே, ஓகே, டெஸ்டட். ஓகே, அவ்வளோதான். லேப்டாப்பே ஓப்பன் பண்ணுவோமா? இது வந்து கீபோர்டில் உள்ள தூசி, அப்படிதான் தூசி ஆயிரும். ஓகே, ஆன் பண்ணிவிட்டு லெனோவோக்கு வந்து F2 தான் பயாஸ் கீ. F2 அமுக்குனா போதும். லீஜியன் இதுதான் பயாஸ் கீஸு. இதில் போர்ட்டபிள் டிவைஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம மோர் செட்டிங்ஸில் வந்து ரேம், ஓகேங்களா, நம்ம வந்து ரேம் மட்டும் சிஸ்டம் மெமரி 16384. அதாவது ஒரு எம்பிங்கிறது 1024. 1024 இன்ட்டு நீங்கள் 16 போட்டிங்கன்னா இதான் வரும். 16384 MB தான் இதான் வரும். பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட ரேம் வந்து கரெக்டாக வந்துருச்சு, அதனால் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஆன் பண்ணுவோம். SSD மேலே ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு, அவ்வளோதான். நம்ம லேப்டாப்போட இது வந்துருச்சு.
தட்ஸ் ஆல். இன்றைய வீடியோ அவ்வளோதான். பாஸ்வேர்ட் போட்டாச்சு. இது ஓப்பன் ஆனோன்னா நம்ம அபோட்லேயும் பார்த்துடலாம். என்ன கொஞ்சம் சுற்றுது, அது அப்படிதான். தலைவர் கிரேட்டோஸ் வந்து விட்டார். நம்ம இதில் போயிட்டு செட்டிங்ஸ்குள்ளே போயிட்டு சிஸ்டம்குள்ளே போயிட்டு அபோட்டுக்குள்ளே போனோடனே இதுலேயே வந்துருச்சு இன்ஸ்டால்டு ரேம் வந்து 16, அதில் நம்ம யூசேஜ் வந்து 15.4 அப்படிங்கிற இது டீட்டெயில்ஸ் வந்துட்டு. அப்போ நம்ம போட்ட ரேம் இதில் வந்து சப்போர்ட் ஆயிடுச்சு. சரிங்களா, இதில் போட்ட ரேம் நம்மளுக்கு சப்போர்ட் ஆயிடுச்சு. இதுலேயே நம்மளுக்கு அசஸின்ஸ் கிரீட் வேலைலாம் இருக்குது. இது நம்ம யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓனர்கிட்டே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. சரி, ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.